ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மல்டிப்ளிகேஷன் ட்ரிக் பார்க்கலாம். இந்த மாதிரி 2 டிஜிட் நம்பர் சேமாக இருக்குது, அதை ஒரு நம்பரால் மல்டிப்ளை பண்ணுறது எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, 9 × 5 என்ன 45. 4 ஃப்ரண்டில் எழுதுங்க, 5 லாஸ்ட் எழுதிக்கோங்க. இது ரெண்டையும் என்ன பண்ணிக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. 4 + 5 என்ன 9, அதை சென்ட்ரல் எழுதிக்கோங்க. இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சம் பாருங்கள். 77 × 9 இருக்குது. 7 9s என்ன 63. 6 ஃப்ரண்டில் எழுதுங்க, 3 லாஸ்ட்டில் எழுதுங்க. ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. என்ன வரும், 6 + 3 9, அதை சென்ட்ரல் எழுதிக்கோங்க. தேர்ட் சம் பாருங்கள். 44 × 8. 4 × 8 என்ன 32. 3 ஃபஸ்ட்டில் எழுதுங்க, 2 லாஸ்ட்டில் எழுதுங்க. ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. என்ன வரும், 3 + 2 5 ஆகும், அதை சென்ட்ரல் எழுதிக்கோங்க. இதுதான் இதோட ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.